Hello friends, welcome to VM Literacy Channel. In our channel, 6th Max Term 1, Chapter 4, Geometry. This is the introduction. Learning objectives in this chapter. To know about lines, line segment and rays. So, number line segment, rays. Already the number lower section. Then, to know angles and its type. Angles na enna adanudaiya types enna enna irukku abdin pathi paakalam. Then to know the usage of ruler and protector. So ruler and protector udaiya usage la enna enna abdin solla nam therinjikka porom. Okay va? To identify parallel and intersecting lines. So lines pathi nammalku theriyum and the lines la parallel lines and intersecting lines abdinna enna abdin paakalam. Then to identify pair of complementary and supplementary angles. So type of angles number lower section le padichirukom. Then inge complementary supplementary angles na enna, okay, adanudaiya difference enna abdingadhiyum inda lesson la paapom. To know collinear points and point of concurrency. Then collinear points na enna, point of concurrency na enna, adanudaiya definition and diagram oda padikka porom. Okay va? Introduction. Geometry na enna? Geometry means the measurement of earth. It includes the study of properties of shapes and its measures. Geometry abdingaradhu measurement of earth. Bhoomiyudaiya irukkakoodiya ella porutkaludaiya measurement dhaan vandhu namakku geometry. Bhoomiyila enna enna porutkal irukko andha porutkaludaiya ella measurement ume include pannadhu dhaan geometry. Then it includes the study of property of shapes and its measures. So ethana shapes irukko and shapes udaiya measurement adanudaiya properties idu ellame seindhadha namba geometry nu solluvom. In ancient day geometry was developed for the practical purpose of construction, surveying and various craft. So first ancient days na palangalathila enna pannanga geometry adha vandu develop pandrathukaga nariya things vandu make pannanga models appdinu solvanga illaya ipo or building vandu construct pananum appdina adukana nariya models vandu mini models ready pannuvanga. Then surveying various craft idha craft mooliyama adala senja andha building yo illa bridge yo namba senjadhu paathirukom but ippala enna aidichu nariya systematic vandiduchu ipo or building vandu namba construct pananum அப்படிங்கும் போது அதனுடைய width height length கொடுத்தோம்னா நமக்கு 3D shapes நமக்கு இப்படி கிடைச்சிடும். சோ இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் நாம பில்ட் பண்றோம் இல்ல ஒரு காருக்கு வந்து நம்ம ஒரு டிசைனிங் நம்ம புதுசா வந்து மேக் பண்றோம் அப்படினா ஃபர்ஸ்ட் ஆன்ஷியன்ட் டேஸ்ல எல்லாம் எப்படி இருந்தது அதுக்கான மாடல்ஸ் ரெடி பண்ணுவாங்க பட் இப்போலாம் எல்லாமே சிஸ்டமேட்டிக் ஆயிடுச்சு இல்லையா. பட் சிஸ்டமேட்டிக்காக இருந்தாலும் கூட ஜாமெண்ட்ரி தான் நமக்கு அங்கே யூஸ் பண்ணுறாங்க. நேச்சுரல் இவால்வ்ஸ் அவுட் ஆஃப் சிம்பிள் ஜாமெண்ட்ரிக்கல் ஷேப்ஸ் அண்ட் பேட்டர்ன்ஸ் ஃப்ரம் டைனி ஆட்டம்ஸ் டு ஹியூஜ் கேலக்ஸி. ஸோ இங்கே ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய பொருட்களில் மட்டும் கிடையாது நேச்சுரல்லையுமே நமக்கு ஜாமெண்ட்ரி வந்து நிறைய ஷேப்ஸ் அண்ட் பேட்டர்ன்ஸ் நமக்கு கொடுத்துருக்கு அண்ட் சின்ன சின்ன ஆட்டம்ஸ் எல்லாமே நமக்கு கண்ணுக்கு தெரியாத சில சில விஷயங்களும் எப்படி இருக்கு ஒரு ஜாமெண்ட்ரிக்கல் ஷேப்பாக கன்ஸ்ட்ரக்ட் ஆகிருக்கு இல்லையா. த ஆப்ஜெக்ட் தட் யூ சி இன் யுவர் என்விரான்மெண்ட் ஹாவ் அண்ட் இம்பேக்ட் ஆஃப் ஜாமெண்ட்ரிக்கல் ஐடியா. ஸோ ஒரு ஃப்ளார் ஒன்று பார்க்குறோம் அப்படின்னா கூட அந்த ஃப்ளாரோடைய மிடில் இருந்து அவுட்சைடு வரைக்குமே அங்கே அந்த பெட்டல் வந்து அடுக்கி வச்சிருக்கிறது எப்படி இருக்கும் ஒரே மாதிரியான டிஸ்டன்ஸில் அதை அடுக்கி வச்சு ஒரே பேட்டர்னில் இருக்கும் இல்லையா. ஸோ ஜென்ரலாக ஒரு சைக்கிளோ காரோ பஸ்ஸோ ஏதோ ஒன்று நம்ம பில்ட் பண்ணும்போது இல்லை ஹவுஸ் அவருடைய வால் எதுவாக இருந்தாலும் பில் பண்ணும்போது அதனுடைய மெஷர்மெண்ட் எப்படி இருக்கும் எல்லா சைடும் ஈவனாக வர மாதிரி தான் அதை வந்து ஜாமெண்ட்ரிக்கல் மூலயமா மெஷர்மெண்ட் எடுத்து தான் அதை பில்ட் பண்ணுவாங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் ஜாமெண்ட்ரிக்கல் ஷேப்ஸ் வந்து நமக்கு ஈக்குவலாக இருக்குது. இப்போ ஒரு டாய் ஒன்று வந்து
நம்ம வந்து செய்யறோம் அப்படின்னா அந்த டாயோடைய ஃபேஸ் செய்யும்போது எந்த விஷயமும் நம்ம கேர் பண்ணாமல் விட்டுடலாம். அந்த டாயோடைய ஐஸ் ரெண்டும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்போது எப்படி இருக்கணும், ரெண்டுடைய டிஸ்டன்ஸ் அண்ட் மெஷர்மெண்ட் ஒரே மாதிரி இருக்கணும், இல்லைன்னா டாயோடைய ஷேப் பார்க்க நல்லா இருக்குமா, அந்த ஃபேஸ் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குமா, நல்லா இருக்குது இல்லையா. ஸோ அந்த மெஷர்மெண்ட் நம்ம எப்படி நம்ம மெஷர் பண்ணுவோம், அதனுடைய ஐயோடைய ஷேப், ரெண்டு ஐக்குமான டிஸ்டன்ஸ், இது எல்லாமே நம்ம கரெக்டாக மெஷர் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா. இது எல்லாமே எதோடைய பேசிக்கில் வருது, ஜியோமெட்ரிக்கல் பேசிக்கில் வருது இல்லையா. ஜியோமெட்ரிக்கு பேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாயிண்ட், தென் அந்த பாயிண்ட்டை பேஸ் பண்ணி ட்ரா பண்ணக்கூடிய லைன் அண்ட் லைன் செக்மெண்ட், தென் ரேஸ் ஆங்கிள். இதை தான் நம்ம இந்த சாப்டர்ல நம்ம புதுசாக படிக்க போகிறோம். ஜியோமெட்ரி அப்படிங்கும் போது பேஸ் என்ன, பாயிண்ட், அந்த பாயிண்ட்டை வச்சு ஜாயின் பண்ணக்கூடியது லைன், அந்த லைன்லேருந்து ஒரு சின்ன பிட் லைன் செக்மெண்ட், ரெண்டு லைன் செக்மெண்ட்டுடைய கனெக்ஷன் வந்து ரே, சாரி ஒரு பாயிண்ட்லேருந்து லைனுடைய ஸ்டார்டிங் ரே, ரெண்டு லைன் செக்மெண்ட்டுடைய கனெக்ஷன் ஆங்கிள். ஸோ இது எல்லாமே பேஸ் பண்ணி தான் ஒரு பிக்சரோ ஒரு ஷேப்போ நம்மளால கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியும் இல்லையா. ஸோ ஜியோமெட்ரியை பற்றி இன்ட்ரொடக்ஷன் தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். தென் நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோஸில் நம்ம மேலே என்னென்ன லேர்னிங் அப்ஜெக்டிவ்ஸ் பார்த்தோமோ அதனுடைய டீட்டெயில்டாக பார்த்துட்டு தென் சம்ஸும் அதுலேருந்து பார்க்க போகிறோம். இந்த எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், VM Literacy சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.